இந்த பைக்கை பற்றி சொல்லுங்களா? வணக்கம். ஓகே, இந்த பைக் வந்து சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு போவோம். ஓகே, வணக்கம். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு பேசுகிறதுக்கு ரொம்ப நன்றி கடமை கொடுத்துருக்கேன். நான் வந்து மலேசியாவில் வந்திருக்கேன். கோலாலம்பூர் பக்கத்துலேருந்து வந்திருக்கேன். இது வந்து என்னோடய செகண்ட் ரைடு. ஸோ ஏன் செகண்ட் ரைட் நீங்கள் வந்தேன்னாக்கா, ஸ்ரீலங்கா வந்து உண்மையில ஒரு அருமையான ஊர். ரெண்டாவது இங்குள்ள மக்கள், அப்புறம் வியூ எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஈவன் ரோட் சிஸ்டம் கூட நல்லா தான் இருக்குங்க. ஸோ 10 வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப நான் இங்கே வந்தேன். இதுதான் என்னோடய மோட்டர் பைக்கு. இது மாடல் WVL 52. இது மலேசியாவில் ரெஜிஸ்ட்ரேஷனு. இந்த மாடல் வந்து ஸ்ட்ரீட் லைட் 2011 2011 எடுத்த அந்த பைக்கு. இந்த பைக் வந்து நிறைய ஊருக்கு நான் போயிட்டு வந்திருக்கேன். ஈவன் ஸ்ரீலங்கா 2 ட்ரிப் வந்திருக்கோம். கம்போடியா, தாய்லாந்து, வியட்நாம், சைனா, நியூசிலாந்து, இதெல்லாம் நாங்கள்லாம் போயிட்டு வந்திருக்கோம். அதனால் வெரி கான்ஃபிடென்ட் என்னோட பைக், புது பைக், வெரி கான்ஃபிடென்ட். பட் எனிவே தேங்க்ஸ். ஓகே ஓகே, தேங்க்யூ தேங்க்யூ. இந்த பைக்கில் சவுண்ட் பார்த்தீங்கன்னா Shadowfax auditor, Shadowfax senior rider, very good rider.